ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிரிக்கெட் 18 தமிழ் சேனல். ஸோ இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு இந்தியா vs ஆஸ்திரேலியா ஃபாஸ்ட் ஓடிஐ மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவனில் ருத்துராஜ் கெய்க்வாட் பார்த்தீங்கன்னா இருந்திருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா 71 ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஒரு வேறு லெவலான விஷயம் அந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சான்சஸ் கொடுத்தாங்க. சான்சஸ் கொடுக்க வேண்டிய டைட்டில் சான்சஸ் கொடுக்காமலும் இருந்தாங்க இந்தியன் டீம். சரியா? ஸோ சான்சஸ் கொடுத்த டைமில் அவர் பார்த்தீங்கன்னா சரியாக ப்ளே பண்ணல அந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா சொல்லலாம். சில நேரம் பார்த்தீங்கன்னா சான்சஸ் கொடுக்காம இருந்தாங்க. ஸோ இப்போ வாய்ப்பு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நான் ப்ரூஃப் பண்ணியே ஆகணுன்ற ஒரு சுச்சுவேஷனில் ருத்துராஜ் கெய்க்வாட் இருந்தார் அந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய காம்படிஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் இவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் தான் இவரோட இடத்த இவரை பார்த்தீங்கன்னா தக்க வச்சுக்க முடியும். இல்லைனா இவர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டமாக போயிருக்கும். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. 71 ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. இன்னும் ஒரு சில விஷயங்கள் போயிட்டுருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 ஓடிஐ வேர்ல்ட் கப் ஸ்குவாடில் ருத்துராஜ் கெய்க்வாடை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நடக்க சான்சஸ் கிடையாது. மேபி அக்சர் பட்டேலுக்கு பதிலாக ரவிச்சந்திரன், அஸ்வின் வர்றதுக்கு வேணால் சான்சஸ் இருக்குது. மித்தபடி ருத்துராஜ் கெய்க்வாட்லாம் ஸ்குவாடுக்குள்ளே போடுறதுக்கு சான்ஸே கிடையாது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உண்மை. அவர் இந்த மேட்ச்சில் நல்லா பண்ணது எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் கண்டிப்பாக அவர் பார்த்தீங்கன்னா அவரை கண்டினியூஸாக யூஸ் பண்ணுவாங்க இந்தியன் டீமு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல டேலண்டடான ஒரு பிளேயர் தான். சரியா? இந்த மேட்ச்சுக்கெலாம் முன்னாடி நிறையா சான்சஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா ருத்துவுக்கு. ஸோ அவர் அப்போ விளையாடையில் பார்ப்பேன், நம்ம தலைவன் இறங்கியிருக்கான், நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெயிட்டிங்லேயே உட்காந்துருப்பான். ஆனால் தலைவன் போனவொடனே அவுட் ஆகிட்டு வந்துடுவான். ஆஹா தலைவா ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவலையாக போயிடுவேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நல்லா, அதுவும் ஆஸ்திரேலியா டீமுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஒரு பெரிய டீம் ஆஸ்திரேலியா. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆஸ் ஏ ருத்து ஃபேனாக. சரி, ஓகே, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் அடுத்தடுத்து வீடியோ போட எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.